நம்ம விழாவில் கலந்துக்கிறதுக்கு எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் எல்லா சமூக மக்களும் உங்க ஊரை சார்ந்தவங்க வெளியூர்ல இருக்கிறவங்க லீவு போட்டுலாம் வந்துருவாங்களாமே? ஆமா, லீவ் போட்டு வந்துட்டாங்க. கடை இருந்தாலும் சரி, நீங்க கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் இருந்தாலும் சரி, நாங்க இன்னைக்கு ஒற்றுமையா வந்து எல்லாரும் ஒன்னா கலந்துக்கிறோம். சரிசம போசனம் எல்லாத்தையும் ஒன்னா வச்சு எங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்னா வச்சுதான் சாப்பாடு கொடுப்பாங்க. நீங்க வேற நாங்க வேற இல்ல, நீங்க பேட்டிக்கார கூட வாங்க, உங்களுக்கு நாங்க சரியா வச்சு சாப்பாடு போடுவோம். எல்லா மக்களும் நல்லா ஒற்றுமையா இருக்கணும். எல்லா மக்களுக்கும் எங்களுக்கு காப்பாத்தி கொடுப்பாங்க. நாங்க இந்துக்கள் நாங்க முஸ்லீம் தான் கிடையாது. எல்லாரும் இந்த ஊர் கிராமம் எல்லாருமே நாங்கண்டு இல்ல, எல்லா சதியும் நல்லா மண்டடி நல்லடிக்கு நல்லா கேட்பாங்க. சரி சரிங்க. நல்லா இருக்கு, எல்லாம் வச்சிருக்காங்க. உங்க பேருங்கம்மா? பாத்திமா. பாத்திமா. பாத்திமா பிபி. சரிங்கம்மா. அங்காளேஸ்வரி. அங்காளேஸ்வரி. சரிங்கக்கா. ஒரு சில மணி நேரம்